Hi friends, welcome to Sana's இன்னைக்கு நம்ம சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தந்தூரி குக்கர் சிக்கன். பேரு ரொம்ப டிஃபரெண்டா இருக்கு. ஆமாங்க, தந்தூரி நம்ம குக்கர்ல எப்படி பண்ணலாம்னு தான் பார்க்க போறோம். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்கறதா இருந்தா Subscribe பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம எப்படி பண்ணலாம்னு பாப்போம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம மசாலா அரைச்சு எடுத்துக்குவோம். இதுக்கு 5 பச்சை மிளகாய், கொஞ்சமா கொத்தமல்லி இலை, கொஞ்சம் புதினா, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பெப்பர், ஒரு 10 பல்லு பூண்டு, கொஞ்சம் பெரிய துண்டா இஞ்சி, ஒரு லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இதை நல்லா அரைச்சிடுவோம். இப்போது நம்ம சிக்கனில் மசாலா போட்டுருவோம். தேவைக்கு உப்பு, மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் தயிர், அரைச்சி வச்சுருக்க மசாலா. இது நல்லா சிக்கனில் ஸ்ப்ரெட் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா நல்லா தடவியாச்சு. இப்போது சிக்கனை ஒரு 2 மணி நேரத்துக்கு மூடி வச்சு அப்படியே விட்டுருவோம். இப்போது சிக்கனை எப்படி வச்சுருவோம். இப்போ நம்ம மூடி வச்சுருவோம். நம்ம உட்டன் ஸ்பூன் அதில் வச்சுருக்கிறதுனால ஒழுங்காக மூடாது, அது பிரச்சனை இல்லை. இப்படி ஒரு 1 hour நல்லா வேகட்டும். இப்போ 1 hour ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா குக் ஆகிடுச்சுங்க. நம்ம இனி பிளேட்டுக்கு மாற்றிடுவோம்.